ஏயா நான் உன்னை கேக்குறேன் குடுப்பியா? என்கிட்ட இருந்தா சஞ்சீவ் மலை கொண்டாடான்னு நான் எங்கிட்ட இருந்து கொண்டாடுறது? நீ ஒண்ணு அழுத்து கழிக்க வேண்டாம், வேர்வை சிந்தவும் வேண்டாம். சுலபமா கிடைக்கிறது, ஆனா கவுறுதியானது. என்னது கவுறுதியானது? கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே? என்ன கேட்க போறவ? என்கிட்ட 5-6 பவளமும் கருகமணி இருக்கு, கோக்குறதுக்கு ஒரு வெள்ளி கம்பி வேணும். இருக்கு பயவில்லை, கேட்டதுதான் கேட்டேன். தங்க கம்பியா கேட்டுக்க கூடாது? உன்கிட்ட இருக்கிறது தானே கேட்க முடியும். நீ தான் 5-6 வெள்ளி கம்பி வச்சிருக்கிய, கேட்டா உனக்கு கொடுக்க மாட்டியா? என்கிட்ட இது வெள்ளி கம்பி, இடுப்புல கூட சேப்பு கயிறு தான் கட்டியிருக்கேன். கொக்குக்கு தெரியாத குளமா இருக்கு. என்ன இப்படி பண்ணி விட்டவ? ஆத்தாடியோ எம்புட்டு நீலா. ஆமா, இதத்தான் வெள்ளி கம்பியா? ஆமா, நீ இன்னும் இளவட்டமா தானே இருக்க, அதுக்குள்ள என்ன 5-6 முடி நரைச்சு படிச்சு? காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது.